இது என்னதுங்கம்மா? சின்னாம்புங்க. நாட்டு சுண்ணாம்பா? இது நாட்டு சின்னாம்பு. இது எப்படி எடுப்பீங்க? இது வந்து வேவிப்போம். வேவிச்சு நாங்களும் சூளை வச்சு உடச்சி வேவிச்சு இது வந்து வாய்க்கு போடுறதுக்கு மாட்டுக்கு சுண்ணாம்பு கால் செத்து இல்லைன்னு சொல்லி மாட்டுக்கு தெலுங்கு சின்னாம்பு தெலுங்கு கருப்பட்டி காய்ச்சறதுக்கு இதாகும். இது கட்டுத்தறிக்கெல்லாம் போடலாமா? கட்டுத்தறிக்கு போடலாம். மாட்டுக்கு ஊற்றணும். இது எப்படி இந்த கல்லை வந்து வேக வைப்பீங்களா? ஆமாம், கல்லை உடச்சி வேவிப்போம். சரி, நீங்கள் உங்கள் இடம் எங்கே இருக்குது? வெள்ளைக்கல்லுப்பட்டி. வெள்ளைக்கல்லுப்பட்டியா? சரிங்கம்மா. அது இது வந்து சின்னாம்புங்க. இது வந்து வீட்டுக்கு அடித்தா நல்லாயிருக்கும். வாய்க்கு போடலாம், வாய்க்கு போட்டுக்கலாம். வீட்டுக்கு அடித்தா கொஞ்சம் சங்கு மாதிரி இருக்குது. சங்கு மாதிரி தாங்க. சங்கு கடல்லேருந்து வர்றது தான். அதில் சுண்ணாம்பு கலந்துருப்பீங்களா? இல்லைங்க, அது வேவிக்கிறது தான். அப்படியே சங்கு மாதிரி வேவிக்கிறது தான். கறி கலந்து வேவிக்கணும். சரி, இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? இது வந்து ஊடு வலிக்கிறதுக்குங்க. இது அப்படியே பூசுனா அழியாத பொருள், அப்படியே அழியாத இருக்கும். சரி, எப்படி வீடு வலிப்பாங்க? அது ஏதாவது பண்ணுமா? தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அப்புறம் கரைச்சி பிரச்சனை அடிக்கணும். இன்னும் படிக்கிற மாதிரி தான், வீட்டுக்கு அடிக்கிற மாதிரி. சரி சரிங்க. இது கோழிக்கெல்லாம் போடுவாங்களா? கோழிக்கு போடுவாங்க. கோழி தீவனத்தை கலந்து விடுவாங்க. இப்போ இது வந்து வேக வச்சிருக்கீங்க. ஆமாம், வெந்து போச்சு. உடைக்காதுக்கு. ஓ, 1 மினிட் எடுத்துக்கிறேன். ரிச் ஆகுதுன்னா ஈஸியாக உடஞ்சிரும். ஆமாம், வெந்து போச்சு. இது உடச்சா வாங்க மாட்டாங்களா? அவங்க நுணுங்கி போச்சு. நுணுங்கி தூளாகி போயிடும், மாவாகி போயிடும். மாவாகி போனால் யூஸ் பண்ண முடியாதா? யூஸ் பண்ணலாம், இது தூளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்கம்மா.